ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேவ் பேர்ட்ஸ் ஃபார்ம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து நம்ம ஃபார்மில் இருக்க பேர்ட்ஸுடைய சேல்ஸ் போஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பேர் பார்த்திங்கன்னா ஒரு காக்டெயில் அடல்ட் பேர், 1 year ஓல்டு. ஃபீமேல் வந்து பேர்லு, மேல் வந்து பைடு. ஸோ இப்போ இந்த பேர் பார்த்திங்கன்னா டிஎன்ஏவோட இருக்குது. ஸோ ரெடி டு ப்ரீடு. அடுத்து அந்த லூட்டினோ வந்து 1.5 years ஓல்டு, அதுவும் வந்து சேலுக்கு தான். 4 months ஓல்டு செமி சிக்ஸ் இருக்குது, 3 சிக்ஸு கிரே. எல்லாமே வந்து க்ளோஸ் ரிங்கு, நல்லா ஹெல்தி கண்டிஷன்ஸில் இருக்குது. ஃபின்ச்சஸும் நம்மகிட்ட இப்போ சேலுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே அடல்ட் பேரு, ப்ரீடிங் பேரு. ஸோ மொத்தம் ஒரு 7 to 8 பேர்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஜீப்ரா ஃபின்ச்சஸ் தான். எல்லாமே எக் வச்சுருக்கு, ஹேட்ச் ஆகியும் இருக்குது சிக்ஸ் எல்லாம். ஸோ நான் வந்து நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸும் சேலுக்கு தான் இருக்குது. இதில் க்ரீன் ஃபிஷர் வந்து 1.5 years ஓல்டு மேலு. க்ரீன் பீச் வந்து 2 இருக்குது, அப்புறம் மாவு 1 இருக்குது. அதில் க்ரீன் பீச் 1க்கு வந்து ஒரு லெக் ஹேண்டிகேப்டு. ஸோ ஹாஃப் லெக் வந்து கட் ஆகிடுச்சு இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸும் நம்மகிட்ட இப்போ சேல் இருக்குது. ஒரு 7 to 8 பீஸ் வந்து சேலுக்கு இருக்குது. எல்லாமே வந்து செமி தான், கொஞ்சம் செமி நெஸ்டட் கலந்தது தான் இருக்கும். மோஸ்ட்டாக கலர்ஸ் பார்த்திங்கன்னா ப்ளூ தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து வேணுனாலும் பேர்ட்ஸ் வந்து அவுட் லொக்கேஷனுக்கு ட்ரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். ஸோ பஸ்ஸில் போட்டு அனுப்பிச்சிருவோம், நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். மேஜர் சிட்டிஸ்க்கு மட்டும் தான் ட்ரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு எதாவது பேர்ட்ஸ் தேவை அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அனுப்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.